ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கிறீங்க? இங்கே நான் இருக்கிறது தான் ஆலப்பியில் இருக்க பேக் வாட்டர்ஸ். நீங்களும் இங்கே வந்து ட்ரை பண்ணுங்க. இங்கே போட்டில் தான் நம்மளை கூட்டு போவாங்க. இங்கே என்ன நல்லா இருக்குன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒரு ஃபுல் போட்டையே ஒரு ஃபேமிலிக்காண்டி புக் பண்ணலாம். ஆனால் இங்கே ஆலப்பியில் இருக்க பேக் வாட்டர்ஸில் நல்லா விசாரிச்சிங்கன்னா இதோட காஸ்ட் வந்து 1500. வாங்க இங்கே என்னென்னலாம் ஃபெசிலிட்டி இருக்குன்னு காட்டுறேன். இங்கே பாருங்க, இங்கே ஒருத்தர் போட்டு ஓட்டுவார். இதான் அங்கே போட்டு ஃபிஷ் பிடிச்சிட்டு போகும். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நீங்கள் எடுத்து ஃபோட்டோ எடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இதில் ஊஞ்சல் இருக்கும், 4 சேர் இருக்கும். அடுத்து அங்கே ஒரு பெட் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே 2 சைடில் குஷன் போட்டிருக்காங்க. அடுத்து அங்கே வந்து வாஷ் பேஷன், இது வந்து ஃபயர் எக்ஸ்டிங்விஷர், இது வந்து எமர்ஜென்சி ரிங்கு, ஸ்பீக்கர் மியூசிக் போட்டுக்கலாம். இங்கே பின்னாடி ஒரு குஷன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்க. நான் வந்து திருப்பி பீச்சுக்கு போயிட்டு, இங்கே ஆலப்பியில் இருக்க பீச்சுக்கு போயிட்டு திருப்பி உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் லைக், சப்ஸ்கிரைப், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. பாய்.